வணக்கம், நான் டாக்டர் மைதிலி. இன்னைக்கு நிகழ்ச்சியில சளி, இருமல், காய்ச்சல் இது எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய துளசி கஷாயம் எப்படி செய்யலான்றதை பத்தி பார்க்கலாம். துளசி கஷாயம்க்கு நமக்கு ரொம்ப முக்கியமா தேவையான ஒரு பொருள் என்னன்னா துளசி இலைகள் தான் இல்லையா. இந்த துளசி இலைகள் ரொம்ப சுலபமா நமக்கு கிடைக்கக்கூடிய இந்த துளசி இலைகளை வைத்து எப்படி இந்த துளசி கஷாயம் செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல ஒரு கைப்பிடி அளவு துளசி இலைகள் எடுத்துக்கோங்க. நல்லா கழுவி சுத்தம் செய்து தனியா எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ஒரு கைப்பிடி அளவு நீங்க எடுக்கக்கூடிய துளசி இலைகளுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் லவங்கப்பட்டை பொடி, இதோட ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், கூடவே ஒரு சின்ன பீஸ் சுக்கு எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நீங்க என்ன செய்யணும்னா ஒரு 3 கிளாஸ் அளவு தண்ணியில போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். இது கொதிச்சுக்கு நல்லா ஒரு 3 கிளாஸ் தண்ணி அப்படின்றது கொதிச்சு குறைந்து ஒரு கிளாஸ் அளவு வர வரைக்கும் கொதிக்க வைக்கணும். 1 கிளாஸ் அளவு வந்ததும் இதை எடுத்து வடிகட்டி வெதுவெதுப்பா இருக்கக்கூடிய அந்த சூட்ல காலையில ஒரு 60 ml குடிக்கலாம். சளி, இருமல், காய்ச்சல் இல்ல வறட்டு இருமல்லாம் ரொம்ப அதிகமா இருக்கிறவங்க காலையில ஒரு வேளை 60 ml, மறுபடியும் சாயந்தரம் ஒரு 60 ml குடிக்கலாம். இப்படி தொடர்ந்து நீங்க குடிச்சிட்டே வந்தீங்கன்னா ஒரு 2 இல்ல 3 நாள்லயே உங்களுக்கு இருக்கக்கூடிய காய்ச்சல் இல்ல சளி, இருமல், வறட்டு இருமல் எந்த ஒரு இதுவா இருந்தாலும் சரி உடனே சரியாயிடும். துளசி இலைகள்ல பாத்தீங்கன்னா ஆன்டி பாக்டீரியா, ஆன்டி ஆக்சிடென்ட் எல்லாமே அதிக அளவுல இருக்கு. நம்ம உடம்புல பாத்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு தன்மையை பல மடங்கு அதிகமாக்கும் இந்த துளசி இலைகள். துளசி கஷாயம் நீங்க குடிக்கும் போது அது எந்த ஒரு நோய் தொற்றா இருந்தாலும் சரி அதை எதிர்த்து போராடுறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும். துளசி கஷாயம் எப்படி பண்ணணும், இது என்ன மாதிரியான ஹெல்த் பெனிஃபிட்ஸ்ன்றதை பத்தி இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில பார்த்தோம். மீண்டும் வேறு ஒரு ஆரோக்கிய நிகழ்ச்சியுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி கூறி விடைபெறுவது டாக்டர் மைதிலி.